வெல்கம் டு ஃப்ரெண்ட்லி டாக் சேனல். ஐம் டாக்டர் அஜிதா தனலட்சுமி. இன்னைக்கு இந்த வீடியோவில் மூக்கில் சளி பிடிச்சிருக்கும் போது பலமாக சிந்துனா காது செவிடாகுமா, இது உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். காதோட நடுப்பகுதியும் தொண்டையோட மேல் பகுதியும் இணைக்கிற ஒரு குழாய் இருக்குது. இதுதான் காது மூக்கு தொண்டை குழாய். இது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இந்த குழாய் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெளியில் இருக்கிற காற்றோட அழுத்தத்தையும் காதுக்குள்ளே உள்ள காற்றோட அழுத்தத்தையும் ஈக்குவலாக வச்சுக்கிடும். நம்ம மூக்கை பலமாக சிந்தும்போது தொண்டையில் உள்ள அழுத்தம் என்ன பண்ணுன்னா, அளவுக்கு அதிகமாக அதிகரித்து இந்த காது மூக்கு தொண்டை குழாய் சொன்னோம் இல்லைங்களா, அது வழியாக நடுக்காதுக்கு போயிடும். நடுக்காதில் என்ன இருக்குது? செவிப்பறை இருக்குது. இந்த செவிப்பறையை கண்டிப்பாக பாதிக்கும். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம சிந்தும்போது அழுத்தம் காரணமாக இந்த செவிப்பறை ஒரு சில நேரங்களில் கிளிய கூட நேரலாம். அப்போ என்னாகும் அப்படின்னா காது செவிடாகும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சளி இருமல் காய்ச்சல் தொந்தரவு அதிகமாயிட்டே இருக்குது. அதனால மூக்கை சிந்தும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெதுவாக சிந்துங்க.